இங்கே எப்படி? ஆக்சுவலாக ஊருக்கு போகிறதானா பிளான். பட் அம்மா தான் ஏதோ ஃபேமிலி ஃபோட்டோஷூட் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால தான் ஒரு நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஓ, ஆனால் அம்மா அதை பற்றி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லையே. அதை நீ அம்மாட்ட தான் கேட்கணும். ஐயோ, நீங்கள் ஊருக்கு போகிறதுனால நான் நம்ம ரூமில் என் ஃப்ரெண்டை தங்க வச்சுருக்கேனே, இப்போ என்ன பண்ணுறது? நீ ஒன்றும் கவலைப்படாத, ஒரு நாள் தானே, நான் அருண் ரூமில் கூட ஸ்டே பண்ணிக்கிறேன். ம். மேடம், இந்த சாரீஸ்லாம் பாருங்கள். இதெல்லாம் ஹை குவாலிட்டி செட்டிநாட் காட்டன் சாரீஸ் மேடம். மேடம், இந்த சாரீஸோட மார்க்கெட் ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா 800+ வரும் மேடம். ஸோ நாங்கள் வந்து ஜஸ்ட் 750க்கு கொடுக்குறோம் மேடம். ஓ, 50 ரூபீஸ் கம்மி பண்ணி கொடுக்குறீங்களா? இது சூப்பரா இருக்கே. இவ்ளோ கம்மியா எந்த கடையிலயும் பார்க்க முடியாது. ஏய், கிண்டல் பண்ணாமல் சும்மா ரெடி. சிவானி அக்கா, இங்க வாங்களே. சிவானி அக்கா, அந்த சாண்டில் கலர் நல்லா இருக்குல்ல, அதை எடுத்துக்கட்டுமா? எனக்கு நல்லா இருக்குமா? நல்லாயிருக்கும் சிவஸ்ரீ, அதை எடுத்துக்கோ. உனக்கு நான் அந்த அதுக்கு கீழே இருக்கு பார் பிளாக், அதை எடுத்துக்கிறேன். வேற காட்டுங்க மேடம். இதுவும் பார்த்தீங்கன்னா செட்டிநாடு காட்டன் சாரீஸ் தான் மேடம், ஹை குவாலிட்டி மேடம். ஆனால் இது செக்கர் டிசைன்ஸ்னால 800 மேடம். மார்க்கெட் ப்ரைஸ் 1000+ கூட வரலாம் மேடம். ஸோ அந்த மாதிரியான ரேரான கலர்ஸ் மேடம் இதெல்லாம். ஓ, இது 1000+ வருமா? நான் கூட 10,000+ நினைச்சேன். மேடம், நீங்கள் சாரி பார்க்க வந்திருக்கீங்களா இல்லை எங்களை கிண்டல் பண்ண வந்திருக்கீங்களா? காஸ்ட்லியான சாரீஸை நாங்கள் ஜஸ்ட் 800 ரூபீஸ்க்கு தான் கொடுக்குறோம். சிவஸ்ரீ, அந்த க்ரீன் வித் பிளாக் இருக்கு பற்றிய செக்குடு சாரி, அது நல்லா இருக்குல்ல. அப்புறம் அதுக்கு கீழே பிங்க் வித் பிளாக், அதுவும் சூப்பராக இருக்குது. நம்ம 2 பேர்த்துக்கும் வேணாம், அதை எடுத்துக்கலாமா? ஆமாக்கா, நானும் அதான் சொல்லலாம்னு இருந்தேன். எனக்கும் அந்த 2 சாரியுமே ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி, நம்ம 2 பேருமே அதை எடுத்துக்கலாம். சரி சரி தம்பி, வேறாச்சும் நல்லா நியூ மாடலாக காட்டு. நியூ மாடல் தானே மேடம்? இப்போ காட்டுறேன் மேடம். மேடம், இதுவும் ஹை குவாலிட்டி செட்டிநாட் காட்டன் சாரீஸ் தான் மேடம். 100% பியூர் காட்டன் மேடம். ஒன் சைட் பார்டர்ஸ், ஹை டிமாண்ட் டிசைன்ஸ் மேம் இதெல்லாம். மேடம், இதெல்லாம் பியூட்டிஃபுல் டபுள் ஷேடட் கலர் காம்பினேஷன்ஸ் மேம் இதெல்லாம். இதில் இன்னும் நிறைய கலர்ஸ் ஆஃப் சாரீஸ் அப்புறம் வந்து அதுக்கேற்ற மாதிரியான பார்டர்ஸோடு இருக்கும் மேம். இதுலேயே பார்த்தீங்கன்னா 3 பிங்க் இருக்கும் மேம். பட் அதோட சாரியோட கலர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வேறு வேறு மேம். ஒன்று பிளாக், இன்னொன்று க்ரீன், அப்புறம் வந்து அது வந்து பர்பிள் மேம். ஸோ ஆனால் இதோட 3 பார்டருமே பிங்க் மேம். அந்த மாதிரி பிளாக்குக்கு தனியாக இன்னொரு கலர்ஸ் இருக்கும், ப்ளூவுக்கு தனியாக இன்னொரு கலர் இருக்கும், கோல்டனுக்கு இன்னும் நிறைய தனித்தனியாக இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது மேம். இதெல்லாம் ஜஸ்ட் 850 தான் மேம். மேடம், இதுவும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரியான ஹை குவாலிட்டி செட்டிநாட் காட்டன் சாரீஸ் மேடம். 100% பியூர் காட்டன் மேடம். இதுவுமே ஜஸ்ட் 850 தான் மேம். மேடம், நீங்கள் சாரியை தொட்டு பார்த்தீங்கனாலே தெரியும் மேம், சாஃப்டாக இருக்கும் மேம். நீங்கள் அதை ஃபங்க்ஷன்ஸ்க்கு வேர் பண்ணிட்டு போனீங்கன்னா இருக்கிறவங்க எல்லாருமே உங்களை தான் மேம் பார்ப்பாங்க. ஏன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் மேம், ரேர் டிசைன்ஸ் மேம் இதெல்லாம். ஓகே, ஆனால் எனக்கு ஒரு டவுட். அந்த ஃபங்க்ஷனுக்கு வேற யாராச்சும் இதே கடைக்கு வந்து அதே மாதிரி ஏதாவது ஒரு டிசைன் எடுத்துட்டு போனாங்கன்னா நான் என்ன பண்றது? ஏய் சிவஸ்ரீ, வாயை முடிட்டு சும்மா இரு. மேடம், நீங்க சாரி எடுக்கிறீங்களா? தம்பி, ஃபோட்டோஷூட் எடுக்க போகிறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரியான டிசைன் சாரீஸ் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகணுங்க. சார், நீங்க ஃபோட்டோஷூட் காண்டி எடுக்கிறீங்கன்னா நீங்க கப்பிள்ஸ் ட்ரெஸ் ட்ரை பண்ணலாமே. இப்போ புதுசாக மேரிடான நியூ கப்பிள்ஸ் எல்லாருமே ஃபோட்டோஷூட் காண்டி கப்பிள்ஸ் ட்ரெஸ் தான் ட்ரை பண்ணுறாங்க. இப்போ தீபாவளி ஆஃபராக நிறைய நியூ கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு சார். நீங்கள் போய் அதை ட்ரை பண்ணி பாருங்கள், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். ஓ, ஓகே, தேங்க்யூ. சிவஸ்ரீ, நாம வேணா அதை ட்ரை பண்ணலாமா? சரிங்க ஆதித்யா. இன்னைக்கு காலைல யார் மூஞ்சில முழிச்சேனே தெரியல. இன்னைக்கு வர கஸ்டமர் எல்லாமே இப்படி தான் இருக்கு. கடவுளே, இனிமே வர கஸ்டமராச்சும் கொஞ்சம் நல்ல கஸ்டமரா கொடுப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க ட்ரெஸ் எடுக்க போயிட்டாங்க. அவங்களுக்கு பதிலா நானே சொல்லிடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க.
நான் பட்ட பாடுக்காகவாச்சும் கொஞ்சம் கருணை காட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து இவங்க போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிக்கலாம். அதுக்கு அவங்க கண்டிப்பாக எல்லா கமெண்ட்ஸ்க்கும் ரிப்ளை பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஏதாவது சின்ன சின்ன ரோல் கொடுப்பாங்க, அப்போ நான் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் டாடா, பை பாய், see you.